அதனால் நான் அடியார் இல்லை சாமி, நிலைந்தாலும் கழட்டி போட்டு உன்னை கொலை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். நீ தயாராக நாங்கள் தொலாவி விட்டுருக்குறோம். உன்ற யோகா கிளாஸ்லேயே வந்து உன்னையவே நாக்கறுத்து ஒரு காலை வெட்டி உன்ற கொலையே வித்தியாசமாக இருக்கணும். ஆமாம், சும்மா சொன்னால் ஒரு 4 நாள் போராட்டம் பண்ணணும் அப்படின்ட்டாலும் இருக்கக்கூடாது. அடியாருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஈஸ்வர், அது ஈஸ்வர் உலக நாயகன், அவரோட திருச்சிற்றம்பலம் கையெழுத்து போட்ட ஈஸ்வர் கையெழுத்தையே நீ சொல்லிட்டு இருக்கிற. உன்னை விட்டு வச்சுட்டு இருக்க எரிபத்த நாயனார் ஒருத்தர் தான் இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிற. போயிட்டாருன்னு நிறைய பேர் உருவாகும். நீ கவலையே பட. உன்னை பண்ணிட்டு அதை சொல்லணும். இதுலேயே நாங்கள் பேட்டி கொடுக்குறதே தப்பு. உன்னை பண்ணிட்டு தான் பேட்டியை கொடுக்கணும். அதுதான் உன்னை அறுக்கும்போது வீடியோ எடுத்து தான் அறுப்போம், சும்மா இருக்க மாட்டோம். உன்ற நாக்கை அறுக்கும்போது வீடியோ எடுக்கணும், நல்லா ரசித்து எடுக்கணும். எப்படி அது என்ன படம், அந்நியன் படத்தில் எப்படி காட்டினாங்க, அந்நியன் படம் அது மாதிரி உன்னை அறுக்கும்போது ஒவ்வொருத்தரும் பார்க்கணும். என்ன அடியார்கள் எப்படி இருக்கிறாங்க. நின்று சும்மாலாம் அடியார்கள் இருக்கக்கூடாது சாமி, கொலகார அடியார் ஏன் சாப்பிட்டா இருப்பாங்க. என்ன அடியாருங்க, ஆமாம் பண்ணிக்க மாட்டோம். என்ன அடியாருங்கன்னு இனிமேல் சிவகுமாரங்கிற பேர் சிவ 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 முதல்ல எடுத்துருவணும். கசாப் கடைக்கார கொலைகாரன்னு வச்சுக்கணும். இவன் எத்தனை பேர்த்த கொலை பண்ணானோ தெரியல. வெளியில் உத்ராசம் போட்டு காவி கட்டிட்டு யோகா கிளாஸ் வச்சுருக்கிறான். யோகா கிளாஸ் வச்சவன் திருச்சிற்றம்பலத்தை தான் சொல்லணும். யோகா கிளாஸ் இவன் வச்சுட்டு எதுக்கு இப்போ இது இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஓப்பனாகவே நான் கொலைகார கசாப் கடைக்கார, என்ன துரோகி, நாட்டை காட்டி கொடுக்குற துரோகி எட்டப்ப அப்படின்னு இவன் பேர் வச்சுக்கணும். என்ன இவனை வந்து கொலை பண்ணுறதுக்கு நானே ரெடி. ஆனால் அவன் நாக்கு அறுக்கோன்னு ஒரு அடியார் சொல்லிட்டார். அதனால் அவனை நாக்கு என்னைக்கு இருந்தாலும் அறுக்கப்படும். என்னை டிவி பூராமே போடுங்க, ஒன்றும் பயமே இல்லை. எதுக்கோ தற்கொலை பண்ணிக்கிறோம், எதுக்கோ தூக்கில் என்ன கட்டபொம்மன் தூக்கில் தொங்கலையா. இன்றைக்கி அவரோட சரித்திரம், அவரோட ஆன்மா இருந்துகிட்டே இருக்குது. அதனால் இவனை விடவே படாது. எனக்கு இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் தெரியவே தெரியாது சாமி. கந்த சஷ்டி பற்றி தெரியும் சொன்னான், அவன் நடமாயிட்டு இருக்கிறானா அப்படிங்கிறது தெரியாது. அவனையும் போட்டு தள்ளோன்னு எத்தனையோ கொலைகாரர்கள் இருக்கிறாங்க. இதை கொலை பண்ணுறதுக்கு இறங்குங்க எல்லாருமே, நானே ரெடி. யார் போய் அவனை கொலை பண்ணாலும் என்ற பேர் வச்சுக்கிட்டு ஒன்றும் பயமே இல்லை. சரியா, நானே கொலை பண்ணேன்னு ஜெயலட்சுமி என் பேர், நான் தான் கொலை பண்ணேன்னு என் பேரையே வச்சுக்கிட்டோம். யார் கொலை பண்ணாலும் சரி, மாடு குத்துனாலும் சரி, இப்போ வண்டியில் அவனை அடித்து கொண்டாலும் சரி, ஒரு அடியார் போய் கொண்டாலும் சரி, ரவுடி கொண்டாலும் சரி, ரவுடி கால் நான் உழுகுறதுக்கு ரெடி. இனிமேல் கொலைகாரெல்லாம் வந்து இல்லை இல்லை இல்லை, அவனை கொண்டவன் காலில் உழுகுற தப்பு இல்லை. என்ன கொல்றவனை இருங்க அவனை கொல்றவனை என்ன அடியார அவனை கொல்றவனுக்கு என் பேர் வச்சுக்குங்க, புரியுதா? அவனை யார் போட்டு தள்ளாலும் என் பேர் வச்சுக்கோங்க, நான் உள்ள இருக்கிறேன். சரியா, அதுக்கு நான் கவலையே படல. ஏன்னா இப்படியே போராட்டம் பண்ணிட்டு 4 நாள் விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு அவன் நினச்சிட்டு இருக்கிறான். இன்னும் விடவே மாட்டான். நல்ல முகத்தை பார்த்துக்கடா. நீ காவி கட்டிட்டு உத்ராசத்தையும் போட்டு நீ திருச்சிற்றம்பலத்து பேர் கேவலம் பேசுற. கசாப் கடை நீ வச்சுக்கோ. உன்னைதான் முதல் கசாப் கடையில் வெட்டுறது. சரியா, நாங்கள் இன்னும் கசாப் கடையை ஆரம்பிக்கிறேன். எப்படியா இனிமேல் இந்த மாதிரி பேசுகிறவங்களை போர் வெட்டுறதுன்னு, புரியுதா? இனிமேல்